like, you know, childhood life na aarambisna you know, you will know what kind of girl I was or what kind of child I was. So I was a child, actually epdina I was very active and I have the perumaya solikiren illa na epdi irundha gradha na solren enak vandha stage appadina stage fear bug hasn't with me any time check hasn't with me any time as well check hasn't with me any time solla check check okay. So enna enak vandha and stage fear irundhane kadaiyadhu enak vandha god's grace solla enoda appa amma kitta vandha kuda na solren. So I always love to be in the limelight. எங்க போனாலுமே நான் வந்து சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன். நான் வந்து ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது அன்வான்ட் அட்ராக்ஷன் கிடையாது. நான் ஏதோ ஒரு விஷயம் பண்ணி நான் அதை வந்து நான் மக்களுக்கு தெரியணும் அப்படின்னு நினைப்பேன். பீ டான்ஸ், பீ மியூசிக், ஒரு எக்ஸ்டென்ட் ஃபோர் ஸ்பீச், ஒரேஷன், எதுவாக இருந்தாலும் இருக்கலாம். பட் நான் வந்து அங்கே ஏதோ ஒரு விஷயம் பண்ணணும். ஸோ இதே மாதிரி ஒரு சைல்டாக இருந்ததுனால எனக்கு எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சாலுமே ஐ ஸ்டார்ட் கிராவிங். ஸோ என்னோட குழந்தை பருவத்திலிருந்து ஐ வாஸ் லைக் யூ இப்போ ஏதாவது வந்து ஒரு ப்ரேயர் அசம்பிளி இருந்துச்சுன்னா உடனே ஐ பி த ஃபர்ஸ்ட் பர்சன் டு ரைஸ் மை ஹேண்ட்ஸ் அண்ட் சே எஸ் ஐ டு திஸ். ஒரு சின்ன செமினாராக இருந்துச்சுன்னா ஐ பி த ஃபர்ஸ்ட் பர்சன் டு சே. மிஸ் வந்து இப்போ வந்து டீச்சராக இருக்காங்க அவங்க வந்து என்ன ஒரு 20 minutes நடத்தலாம் இல்லை மேக்ஸிமம் வந்து நீ 15-20 minutes தான் நடத்தலாம் சொல்லுவாங்க. வந்து நான் கம்ப்ளீட் பீரியட் 1 hour 45 minutes நடத்திட்டே இருப்பேன் நான். ஏன்னா அந்தளவுக்கு நான் ப்ரிப்பேர் பண்ணுவேன், அந்தளவுக்கு என்னை வந்து நான் எக்ஸிபிட் பண்ணணும்னு நினைப்பேன் நான். அந்தளவுக்கு நான் வந்து அந்த ஸ்கில்லை வளர்த்துக்கணும் அப்படின்னு நினைப்பேன். So this was my mindset even when I was a child. So idu vandu to be very frank, this came from my mother's bread la na solva mother's side bread, because they are more artistic people. So enakku vandu appilende romba art pathi rombave enak pidikum. So be it drawing or pe ellame enak romba aasadhu. But then appa andha age la vandu enak anchor appadina enak sathiyama enna theriyadhu. But I was very much interested in dance music. And to be very frank, na vandu kattukada kalaiye illa na solven, because I was completely trained in all the extra curricular activities which was then available. If I know a small township, I hail from Neyveli, the Neyveli NLC, ellarku therinjirukku. So Neyveli Liquor Corporation anga vanda the chinna township la enna enna da enakku vanda kadichu available opportunities irundhuchu. I availed everything. So my mom was the one and only support kuda na sonna. My father was completely against that. So that was my first dejection solren, nariya failures nu solren. Ena enga appa vanda sila vishayangal na panna porom aasa padren appadina venda adha da first vaartha. So angey na vandu stop panirukom, but still I motivated myself and I said no, I'm going to do this. But idu eppadi pandradhu appavayum hurt pannama and enakku vandu satisfaction irukra maari na pannu appdi na aasapatta. And my mom was like, you know, the complete support for me. She was like, you know, behind me, patting me and saying yes, you can do it. So andha or support enakku irundhuchu, but irundhalume enakku vandu financially support pannradhu enga appava dhaan irpaaru. Of course avaroda support illana enala vandu adu mela vandu munnera mudiyadhu appingra or thanangal irundhitte irundhuchu. பட் நான் வந்து ஐ நாட் கிவ் அப். நான் சொன்னேன் அப்ப நான் வந்து கண்டிப்பா படிச்சுட்டு நான் இதெல்லாம் பண்ணுவா அப்படின்னு சொன்னேன். சோ ஐ லேர்ன் டான்ஸ், பரதநாட்டியம், கிளாசிக்கல் டான்ஸ். அண்ட் ஐ மாம் வாஸ் எ ஹுலா ஹூப் டான்சர். ரிங் மஷின் டான்ஸ் பண்ணுவாங்க தெரியுமா, அது எங்க அம்மா வந்து ஷீ இன்ஹெரிட்டட் ஃப்ரம் மை ஃபேமிலி. சோ ஷீ டாட் மீ தட் டான்ஸ். அண்ட் ஐ எம் அ வெஸ்டர்ன் டான்சர், ஐ எம் அ கிளாசிக்கல் சிங்கர், அண்ட் ஐ எம் ஃபில்மி வெஸ்டர்ன் சிங்கர் அஸ் வெல். அண்ட் இதெல்லாமே நான் கிளாஸ் போய் படிச்சேன் நான். அண்ட் ஐ லேர்ன் செஸ், ஐ லேர்ன் கீபோர்ட், ஐ லேர்ன் ஸ்விம்மிங், ஐ லேர்ன் slogans, I learned all kinds of slogans on the classes, எல்லாமே போனனால. சோ இதுல வந்து நான் எனக்கே சில விஷயங்கள மறந்துச்சு. நான் எத்தனை விஷயங்கள் பண்ணேன் அப்படின்னு as a child. ஒரு நாளைக்கு வந்து நான் ஸ்கூல் முடிஞ்சிட்டு 3-4 கிளாஸஸ் போவேன். அதுக்கு எங்க அம்மா வந்து ஷி வாஸ் ப்ரிப்பேர்ட் ஃபார் எவ்ரிதிங். ஸோ இதெல்லாம் வந்து எனக்கு ஒரு நல்ல ஒரு மோட்டிவேஷனாக இருந்துச்சு. பட் இருந்தாலும் எங்க அப்பா ஒவ்வொரு நாள் வீட்டு வரும்போது இதெல்லாம் தேவையில்லை, பண்ண வேண்டாம், நீ படி, இது படி படி அப்படிலாம் சொல்லுவாரு. பட் டு பி வெரி ஃப்ரங்க், காட் கிரேஸ், ஐ வாஸ் ஏபிள் டு ஸ்கோர் between 80-90% and at times 95% in my academics as well. So na ange or outstanding student la irundhen. So appo irukum bodhu enga appa vey enala satisfy panna mudinjuchu. So I wanted to do this. Enak enna padippengradha vida vandu I wanted to achieve more in the art form, because enoda blood la adu nariya irundhuchu, you know, the percentage. So idhu mari poiittu irukum bodhu I scored and finally 90% in 12th. Adukapra I was forced to join PE engineering, but my dream was completely into the art form. Like now viscom பண்ணனும் ஆசைப்பட்டேன், நான் architect ஆகணும் ஆசைப்பட்டேன், நான் ஒரு ஃபேஷன் டிசைனர் ஆகணும் ஆசைப்பட்டேன். இதெல்லாம் என்ன எப்படி எப்போ என்னால் பண்ண முடியும் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது, பிகாஸ் வித்வுட் மை ஃபாதர் சப்போர்ட் ஐ குடன்ட் ஐ கேனாட் டூ தட். பட் தென் எனக்கு ஃபைனலாக வந்து ஐ காட் மெரிட் சீட் இன் இன்ஜினியரிங். எங்கள் அப்பா நீ இதுதான் பண்ணணும் அப்படின்னு சொன்னார். சரி ஓகே, இதுக்கப்புறம் வந்து என்னால் ஒன்றும் பண்ண முடியும், பிகாஸ் ஹி ஹேஸ் டு பே மை ஃபீ. ஸோ இது நான் வந்து வேற இது அவரோட மீறி நான் போனேன்னா அங்கே எனக்கு வந்து ஃபீஸ் பே பண்ண மாட்டார் அப்படிங்கிறது தெரிஞ்சு ஐ டு பி இன்ஜினியரிங். பட் சர்ப்ரைசிங்லி, பிகாஸ் ஐ செட் லைக் யூனோ ஐ வாண்டட் ஆல்வேஸ் டு பி இன் தி லைன் லைட் அண்ட் எப்படி இருந்தாலும் கை தூக்குவேன் மேலே அப்படின்னு சொல்ல ஒரு காரணத்தினால, த ஃபர்ஸ்ட் டே ஐ வென்ட் டு மை காலேஜ்
what I did was ena ketunaga yaar vandu indha vandu placement secretary ah irukra ungalku thagudhi irukku nenikireenga appo sonna first kai naan kudren and I got selected as the placement secretary day 1 and day 1 la end at the end of the you know the last the final day I graduated adu varaikum I started you know doing all these stuffs so anga da enoda events abingra oru vishayame aarambichu so being college you will get lot of exposure lot of opportunities so endha or opportunity na velunga ஒரு மைக் கம்பேரரா இருக்கணும்னா நான் நான் அங்க தான் நான் ஃபர்ஸ்ட் நிப்பேன் ஐ ஆங்கரா இருக்கணும்னா ஃபர்ஸ்ட் நிப்பேன் ஒரு ஃபெசிலிட்டேட்டரா இருக்கணும்னா அங்க ஃபர்ஸ்ட் நிப்பேன் ஒரு குவிஸ் கான்டெஸ்ட் நடத்தணும்னா அங்க ஒரு குவிஸ் மாஸ்டரா இருக்கணும்னா நான் ஃபர்ஸ்ட் நிப்பேன் சோ இந்த மாதிரி வந்து என் காலேஜ்ல இருந்து என்னோட ஆங்கரிங் அந்த பேஸ் வந்து ஸ்டார்ட் ஆச்சு அப்பதான் எனக்கு வந்து புரிய ஆரம்பிச்சு ஓகே ஆங்கர்னா மைக் பிடிச்சு பேசுறது சோ இது வந்து இதையும் வந்து ஒரு கலை இது வந்து ஒரு கலை அண்ட் இதையும் வந்து ஒரு அழகான ஒரு என்ன சொல்றது ப்ரொஃபஷனா எடுத்து போகலாம் அப்படின்னு பட் அந்த டைம்ல வந்து எனக்கு பெரிய ஐடியாலாம் கிடையாது பட் வாட் ஐ டிட் வாஸ் எனக்கு என்னெல்லாம் வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைச்சோ நான் எல்லாமே நான் யூஸ் பண்ண ஆரம்பிச்சேன் அண்ட் ஐ ஆர்கனைஸ்ட் அண்ட் ஐ வாஸ் ஃபார்ச்சுனேட் எனஃப் டு பி பிளேஸ் இன் HCL டெக்னாலஜிஸ் கேம்பஸ் பிளேஸ் ஐ வாஸ் ஃபர்ஸ்ட் ஸ்டூடெண்ட் டு கெட் பிளேஸ் இன் கேம்பஸ் அண்ட் தட் வாஸ் வென் ஐ ஸ்டடி தேர்ட் இயர் ஸோ அது முடிச்சுட்டு அப்புறம் நான் சின்ஸ் ஐ வாஸ் இன் பிளேஸ் செக்ரட்டரி ஐ வாஸ் ஏபிள் டு ஆர்கனைஸ் எ வெரி பிக் இவெண்ட் விச் ஹேட் 3000 ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் அவங்க எல்லாருமே ஒன் வீக் இண்டக்ஷன் ப்ரோக்ராம் வித் பிளேஸ்மெண்ட் ட்ரைனிங் நான் ஆர்கனைஸ் பண்ணேன் என்னோட தலைமையில நடந்துச்சு ஐ வாஸ் சூப்பர் எக்ஸைட்டட் என்னால் வந்து அந்த அந்த எக்ஸைட்மெண்ட் அந்த ஃபீலை வந்து என்னால் இப்போ கூட என்னால் உணர முடியும் பிகாஸ் ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருந்தது அவ்வளோ பெரிய ஒரு இவெண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இந்த ஹிஸ்ட்ரி ஆஃப் மை யூனிவர்சிட்டி நான் பண்ணியிருந்தேன் அப்படிங்கும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமா இருந்துச்சு அது வந்து என்னால் மட்டும் ஆகலை ஐ நோ தட் என்னோட கம்ப்ளீட் டீம் பட் அந்த கம்ப்ளீட் டீமை வந்து ஹேண்டில் பண்ணக்கூடிய தகுதி எனக்கு அப்போ இருந்துச்சு அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரிய வந்துச்சு ஸோ ஐ கேன் ஹேண்டில் ஈவெண்ட்ஸ் ஐ கேன் ஹேண்டில் மைக் ஐ கேன் ஹேண்டில் எனி திங் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்து எனக்கு டெவலப் ஆச்சு தோ ஐ ஹேட் லாட் ஆஃப் ஸ்ட்ரகிள்ஸ் லாட் ஆஃப் யூனோ ஃபெயிலியர்ஸ் ரிஜெக்ஷன்ஸ் everything you know was like you know stepping stone mark than I managed so enakku vandu ellame or motivation ah irukken so that's when I thought okay in the field la nam poruna kandipa nam vandu innum konjam nalla flourish aagalam appadina but as you know nam vandu we desire vandu and god desires other thing so nam propose pannalo avaru vandu vera edho or vishayam yosichu vechirukkaru okay so let me get into the campus thing appdi solittu na HCL join panna so join pannadhu vende angiyum nam vaadinga from day 1 I had a very beautiful team and we started organizing surprise birthdays so now I was leading the birthday you know parties and I was leading everything so anga over events organize pannumbodhu I was the one who initiated it and I was the one completely you know who drove it appadina solla so appo irukumbodhu enak appo dhaan feel aachu okay na enna ivlo nalla panna mudiyudhe appo vandu indha field la na vandu unmayave irundha na indha nalla irukume appingra maari enak thonuchu and andha maari oru vision na vandu enkitta unarumbodhu nearly I worked for 5 years in HCL Technologies as business HR and every other role but every day I'll be invited for some event or the other now either the event host பண்ற மாதிரி இருக்கும் இல்ல ஒரு ஓபன் ஹவுஸ்ல ஒரு டாக் கொடுக்கிற மாதிரி இருக்கும் I was doing several you know things at that time so அப்படி இருக்கும்போது என்னால வந்து ஒரு ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட வந்து maybe நான் 5 years journeyல வந்து கிட்டத்தட்ட ஒரு 500 plus events அப்பயே நான் வந்து ஹோஸ்ட் பண்ணியிருக்கேன் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன் ஸோ அந்த ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்துச்சு ஸோ ஒன் குட் டே ஐ மெட் தமிழ் இன் மை கேம்பஸ் இட்ஸெல்ஃப் ஸோ ஹீ கேம் ஃபார் ஹோஸ்டிங் அண்ட் இவெண்ட் நான் சொன்னேன் எனக்கு வந்து கண்டிப்பாக எனக்கு வந்து இந்த ஃபீல்டில் வரணும் பட் கமர்ஷியலாக வரும் பிகாஸ் இது வரைக்கும் நான் பண்ணியிருந்தது எல்லாமே என் கம்பெனிக்காக எனக்காக பண்ணியிருந்தேன் ஸோ கமர்ஷியல் எனக்கு ஒரு பிச் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐ ஆஸ்க் பிகாஸ் ஐ நோ நியூ ஹிம் பிஃபோர் வி ஆர் ஒர்க்கிங் இன் ஹெச்எல் டெக்னாலஜி பிஃபோர் ஸோ அப்போ தான் வந்து வி கொலாபரேட்டட் அண்ட் தட் வாஸ் இன் 2015 and we started doing the combo thing so Tamil and Nandini appo or combo vandu create aachu and avaru engalla vandu events poraro I went as a trainee to learn because exposure is romba mukkiyam because commercial events eppadi irukum namakku vandu exposure illa appo namakku therinjadhu ellame vandu pathina event sorry and office la irukra events and matha events mattum enak theriyum so commercial eppadi pandranga enna mari events la irukku adhula enna enna training irukku adhula eppadi expose aagum appingiradha la therinjiten so that's when we collaborated and till date is going very successful